வணக்கம் நண்பர்களே. திரு சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள் எழுதிய மகாபாரதம் 6வது தடவை படிக்கிற வியாச விருந்து. இதுல இப்போ நாம பார்க்க வருது பாண்டவர்கள் தப்பியது. அரக்கு மாடியிலிருந்து பாண்டவர்கள் எப்படி தப்பினார்கள். பெரியோர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம் செய்துவிட்டு சமமான வயதுடையவர்களை தழுவி விடைபெற்றுக் கொண்ட பாண்டவர்களும் வனாவதம் சென்றார்கள். வரணாவதம் சென்றார்கள். நகரத்து ஜனங்கள் பாண்டவர்களுடன் வெகு தூரம் நடந்து சென்று திரும்பி போக மனமில்லாமல் திரும்பினார்கள். யுதிஷ்டனுக்கு மர்மமான அந்நிய பாஷையில் எச்சரிக்கை செய்தார். ராஜ ரீதியில் நிபுணமான எதிரிகள் யோசனையை அறிந்தவன் தான் ஆபத்தை தாண்டுவான். உலோகத்தினால் செய்யப்படாத கூர்மையான ஆயுதமும் உண்டு. அதை தடுக்கும் உபாயத்தை எவன் அறிந்து கொள்கின்றானோ அவன் பகைவர்களால் கொல்லப்பட மாட்டான். காடுகளை அழிப்பதும் குளிரை போக்குவதுமான ஒரு பொருள் வலைக்குள் வாசம் செய்யும் எலியை தீண்டாது. முள்ளும் பன்றி பூமியை தோண்டி காட்டு தீயிலிருந்து தப்பித்துக் கொள்ளும். அறிவாளி நட்சத்திரனால் திசையை அறிகின்றான். எல்லாமே அவர் ஒரு மர்மமான முறையில ஒரு விடுகதை மாதிரி அவர் சொல்லிட்டாரு. யாரு? விதுரன் தர்மர்கிட்ட சொல்லிட்டாரு. இவ்வளவு மறைவான பொருளை ஏற்றி விதுரன் யுக்தியாக பாண்டவர்கள் துரியோதனனுக்கு சதி ஆலோசனை, ஆபத்திலிருந்து தப்பிக்கும் வழியையும் தெரியாத அந்நிய பாஷையில் சொன்னார். பிறகு குந்தி தேவி யுதிஷ்டனை கேட்டு விதுரன் சொன்னதை எல்லாம் தெரிந்து கொண்டார். சந்தோஷமாக புறப்பட்டவர் மிகுதும் கவலையாக போனார்கள். வாரணாவதத்துக்கு ஜனங்கள் பாண்டவர்கள் தங்கள் நகரத்துக்கு வருகிறார்கள் என்று கேட்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் எதிர்கொண்டு வரவேற்றார்கள். அவர்களுக்கென்று ஏற்படுத்திய விடுதிகளில் பாண்டவர்கள் சில நாட்கள் இருந்தார்கள். பிறகு புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட சிவம் என்ற மாளிகையில் புரோச்சனன் பாண்டவர்களை அழைத்து போய் இருக்கச் செய்தான். சிவம் என்றால் மங்களம். அமங்கலமான அந்த மாளிகைக்கு சிவம் என்று பெயரிடப்பட்டிருந்தது. விதுரன் சொன்னதெல்லாம் நினைவில் வைத்துக் கொண்டு வீட்டையெல்லாம் யுதிஷ்டன் கவனித்து பார்த்தான். தீக்கு இரையாவதற்காக கட்டியது என்பது சந்தேகமற தெரிந்தது. யுதிஷ்டனிடம் பீமனிடம் சொன்னான். ஆபத்தான இடம் நன்றாக தெரிந்திருந்த போதும் நாம் சதி ஆலோசனை தெரிந்து கொண்டு விட்டோம் என்று புரோச்சனனுக்கு காட்டாமல் இருக்க வேண்டும். சமயம் பார்த்து நாம் வெளியேற வேண்டும். இப்பொழுது சந்தேகத்துக்கு இடம் தர வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. இவ்வாறு தீர்மானித்து அந்த வீட்டிலேயே இருந்தார்கள். அதற்குள் விதுரன் ஒரு சமர்த்தான சுரங்கக்காரனை அனுப்பினான். அவன் பாண்டவர்களை ஏகாந்தமான ஒரு இடத்தில் சந்தித்து உம்முடைய நன்மையை உத்தேசித்து விதுரன் யுதிஷ்டனிடமிருந்து அந்நிய பாஷையில் மறைபொருள் வைத்து சொன்னாரே, அதுவே என்னை நீங்கள் நம்புவதற்கு அடையாளம். உங்களுக்கு சகாயத்திற்காக செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய தரவே வந்திருக்கிறேன் என்றான். அதன் மேல் அவன் சுரங்கக்காரன் புரோசனுக்கு தெரியாமல் பல நாட்கள் ரகசியமாக வேலை செய்து அரக்கு மாளிகையிலிருந்து மாளிகையும் அகழியையும் அபாயம் இல்லாமல் தாண்டி வெளியே போவதற்கு சுரங்கம் வெட்டி முடித்து விட்டார். புரோசனனை மாளிகையின் வாசலிலே வசித்து வந்தான். பாண்டவர்கள் இரவு முழுதும் ஆயுதபாணியாக ஜாக்கிரதையாக தூக்கம் இல்லாமல் இருந்து வந்தார்கள். வெளியே சென்று வனத்தில் வேட்டையாடி திரிந்து வந்தார்கள். இவ்வாறு சுற்று பக்கத்தை தேசத்தையும் பாதையும் நன்றாக கவனித்துக் கொண்டார்கள். புரோசனையும் முற்றிலும் நம்பினவர்கள் போலவும் சந்தோஷமானவர்கள் போலவும் தங்களுடைய கவலையெல்லாம் சந்தேகத்தை மறைத்துக் கொண்டு பாண்டவர்கள் அங்கே வாசம் செய்தார்கள். புரோசனும் ஜனங்களில் எவ்வித சந்தேகமும் பழியும் தோன்றாதபடி வீட்டிற்கு தீவி வைக்க வேண்டும் என்று நல்ல சாமர்த்தியமான ஒரு வருஷம் காத்து கொண்டிருந்தான். பிறகு ஒரு நாள் இதுதான் சமயம் என்று புரோசனன் எண்ணினான். புத்திசாலியான யுதிஷ்டனுக்கும் புரோசனுடைய மனத்தில் இருந்தது பட்டது. தன் சகோதரர்களை நோக்கி, இந்த பாபிஷ்டன் நம்மை கொல்லும் காலம் வந்தது என்று எண்ணுகின்றேன். நான் தப்பி ஓடி தப்புவதற்கு இதுதான் சமயம் என்றான். குந்தி தேவி அன்று ஒரு அன்னதானம் செய்வதாக ஏற்பாடு செய்து மாளிகையில் இருந்த பணியாட்களை எல்லோருக்கும் நன்றாக சாப்பிட்டு இலையில் மயக்கமுற்று தூங்கிவிட ஏற்பாடு செய்தார். நடுஜாமத்தில் பீமனால் அந்த மாளிகையில் அநேக பாகங்களில் தீப்பற்ற வைத்துவிட்டு குந்தியும் பாண்டவ சகோதரர்களும் சுரங்கத்தின் வழியாக இருட்டில் சுவரை தடவி வழி தெரிந்து கொண்டு வெளியேறிவிட்டார்கள். தீயானது உடனே வீட்டை 4 புறமும் சூழ்ந்து கொண்டது. ஊரார் எல்லாரும் வந்து
தீப்பற்றி எரியும் மாளிகை கண்டு ஆஹா என்று கதறினார்கள். துரோணாதியார்கள் குற்றமற்ற பாண்டவர்களை இப்படிப்பட்ட மோசம் செய்து விட்டார்களே என்று கௌரவர்களை கோபமாக பலவிதமாக பழித்தார்கள். மாளிகை எரிந்து சாம்பலாயிற்று. புரோசனும் எதிர்பார்த்தபடி தீக்கிரையானான். வாரணவத்து ஜனங்கள் பாண்டவர்கள் இருந்த மாளிகை தீக்கிரையாயிற்று, யாரும் உயிருடன் தப்பவில்லை என்று அஸ்தினாவரத்துக்கு சொல்லி அனுப்பினார்கள். திருதராஷ்டிரன் மனநிலை வியாசர் வெகு அழகாக வர்ணித்திருப்பார். கோடை காலத்தில் அழகான ஒரு மடுவில் நீர் அடியில் குளிர்ச்சியானது போல உஷ்ணமாக இருப்பதும் போலவும் திருதராஷ்டிரத்தின் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் இருக்குது, துக்கமும் இருந்தார். பாண்டவர்கள் இறந்து போனார்கள் என்று திருதராஷ்டிரன் அவன் மக்களும் ஆபரணங்களை கலைத்துவிட்டு ஒற்றை உடுத்தி கொண்டு கங்கைக்கு சென்று தர்ப்பணம் செய்தார்கள். எல்லோரும் சென்று பெரும் கூச்சலிட்டு புலம்பினார்கள். விதுரன் மட்டும் பிறப்பும் இறப்பும் விதிப்படி நடக்கும் என்று வேதாந்த உணர்ச்சியோடு துக்கத்தை அதிகம் காட்டிக்கொள்ளவில்லை. இருந்தாலும் அதற்கு காரணம் பாண்டவர்கள் இறக்கவில்லை, தப்பியோடி பிழைத்திருக்கிறார்கள் என்று விதுரனுக்கு நிச்சயமாக தெரியும். ஜனங்களோடு ஓரளவு புலம்பினாலும் இந்த நேரத்தில் பாண்டவர்கள் எவ்வளவு தூரம் போயிருப்பார்கள், எங்கே இருப்பார்கள் என்று யூகித்து கணக்கிட்டு கொண்டே இருந்தார். பீஷ்மர் துக்க சாகரத்தில் மூழ்கினதைக் கண்டு அவருக்கு விதுரன் ரகசியமாக தான் செய்த ஏற்பாடுகளை சொல்லி சந்தோஷப்படுத்தினார். இரவெல்லாம் விழித்திருந்தபடியால் கவலையினாலும் பயத்தினாலும் சகோதரர்கள் குந்தியையும் கலைத்திருப்பதை பார்த்து வாயுபுத்திரனான பீமசேனன் தாயாரை தோளில் மேலும் இடுப்பில் நகுல சகோதரர்களை தூக்கி கொண்டு யுதிஷ்டனையும் அர்ஜுனனையும் 2 கையாலையும் பிடித்துக் கொண்டு யானையை போல காட்டில் செடிகளையும் புதர்களையும் விலக்கி வழி செய்து கொண்டு சென்றான். கங்கை வந்ததும் அங்கே விதுரன் அனுப்பியிருந்த ஓடம் இருந்தது. ஓடக்காரன் ரகசியமாக தெரிந்த நண்பன் என்பதை சோதித்து தெரிந்து கொண்டார்கள். பிறகு காட்டில் ஒரு பசுவெல்லாம் பகலெல்லாம் வேகமாக நடந்தார்கள். மாலை இருட்டில் மூடவும் பயங்கரமான காட்டு மிருகங்கள் சத்தங்கள் கிளம்ப ஆரம்பித்தது. தாகத்தினாலும் களைப்பினாலும் நித்திரையினாலும் பீடிக்கப்பட்ட ஒரு அடிக்குட வைத்து சக்தி இல்லாமல் கீழே உட்கார்ந்தார்கள். திருதராஷ்டிர புத்திரங்கள் என்னை தூக்கி கொண்டு போகட்டும், நான் இங்கேயே கிடப்பேன் என்று குந்தி படுத்து பிரஞ்சை இழந்தார். பீமன் பயங்கரமான இருட்டில் எங்கிருந்தோ தன்னுடைய மேலாடையை தண்ணீரில் நனைத்து தாமரை இலையினால் தொன்னைகள் செய்து தண்ணீர் கொண்டு வந்து குந்திவிதைக்கு கொடுத்தான். பிறகு எல்லோரும் மெய்மறந்து அங்கேயே தூங்கிவிட்டார்கள். பீமன் மட்டும் சிந்தனை செய்து கொண்டு விழித்திருந்தான். அந்த காட்டில் செடிகளும் கொடிகளும் ஒன்றை ஒன்று காப்பாற்றி கொண்டு பிழைக்கவில்லையா? ஏன் இந்த துராத்மா திருதராஷ்டிரம் துரியோதனும் இவ்வாறு என்னை பகைக்கிறார்கள்? பாவம் அறியாது பீமன் மனம் கொதித்து வருந்தினான். பிறகு அநேக கஷ்டங்களை தாண்டிக் கொண்டு ஆபத்துகளை தாண்டிக் கொண்டு பாண்டவர்கள் காட்டில் சென்றார்கள். சில இடங்களில் வேகமாக செல்வதற்கு தாயாரை தூக்கிச் சென்றார்கள். சில இடங்களில் களைத்து நின்றார்கள். சில இடங்களில் துக்கத்தை மறந்து ஓரொருவர் போட்டி போட்டுக்கொண்டு நடந்தார்கள். வழியில் வியாச பகவானை கண்டார்கள். எல்லோரும் நமஸ்கரித்து அவரிடம் தைரியத்தையும் உபதேசத்தையும் பெற்றார்கள். தங்களுக்கு நேர்ந்த துக்கத்தை சொல்லிக்கொண்டே குந்திக்கு வியாசர், எந்த மனிதனும் தர்மத்தை மாத்திரமே செய்ய முடியாது, எந்த பாவியும் பாவத்தையே செய்து கொண்டிருக்கவும் முடியாது. புண்ணிய பாவங்கள் இரண்டையும் செய்யாதவர்கள் உலகத்தில் எவனும் இல்லை. செய்த காரியங்களின் பலனை எல்லோரும் அடைவார்கள். விசனத்தில் உள்ளத்தை செலுத்தாதே என்று சொல்லி சமாதானப்படுத்தினார். வியாசர் அறிந்து பார்த்த கதையை தான் இப்போ பீஷ்மர் இவர்கிட்ட விநாயகர்கிட்ட வியாசர் சொல்றார். அவர் ஒவ்வொரு இதுவும் பார்த்துக்கிட்டே இருந்தார். அவர் பாண்டவர்கள் படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்தாரு, நடுவில் வியாசரை பார்த்தாருன்னு சொல்றாங்க பாரு. பிறகு இது மாதிரிலாம் மகாபாரதத்தில் மற்ற மகாபாரதத்திலாம் வராது. ராஜாஜி எழுதின மகாபாரதத்தில் தான் இவ்வளோ கிளியராக அவர் எழுதிட்டுருக்கார். பிறகு வியாசர் சொல்லியபடி பிராமண வேஷம் பூண்டு ஏக சக்கர நகரத்தில் ஒரு பிராமணன் வீட்டில் இருந்து கொண்டு பிரம்மச்சாரிகளைப் போல் தினமும் அன்னம் பிச்சை எடுத்து கிடைத்ததை தாயாரிடம் கொடுத்து பங்கிட்டு எல்லோரும் சாப்பிட்டு காலம் கழித்து வந்தார்கள். பகாசுரன் வதம். பாண்டவர்கள் ஏக சக்கர நகரத்தில் பிராமண வேஷம் பூண்டு வசித்து வந்தார்கள். பிராமணருடைய தெருவில் உபதானம் செய்து வந்ததை தாயார் குந்தியுடன் கொடுப்பார்கள். பிஷைக்கு போனவர்கள் வீட்டிற்கு வந்ததும்
குந்தி கவலையோடு காத்திருப்பாள். நேரத்தில் திரும்பி வராமல் போனால் என்ன நடந்ததோ என்று பயப்பட்டு கொடுப்பார். கிடைத்த அன்னத்தை குந்தி தேவி 2 பங்காக பிரித்து ஒரு பாதியை பீமனுக்கு கொடுத்து விடுவார். மற்ற பாதியில் தாயாருக்கும் 4 சகோதரர்களும் சேர்ந்து 5 பாகங்களாக செய்து சாப்பிட்டு வந்தார்கள். பீமன் வாயு பகவானுடைய அம்சம். அவனுக்கு பலமும் அதிகம், பசியும் அதிகம். பீமனுக்கு விருகோதரன் என்று ஒரு பேரும் உண்டு. ஓநாயின் வயிற்றை போல் சிறியதும் எளிதில் திருப்திப்படையாதமாக வயிற்றை உடையவன் என்று இதற்கு பொருள். பீமசேனனுடைய ஏக சக்கரபுரத்தில் ஆகப்பட்ட விஷத்தை எந்த விதத்திலும் திருப்தியாக இருக்கவில்லை. நிறம் மாறியும் விளைத்தும் போனான். இதைக் கண்டு குந்தி தேவியும் யுதிஷ்டனுக்கு மிகுந்த துக்கம். சில நாள் கழித்து பீமன் குயவனிடம் சிநேகம் செய்து அவனுக்கு வேண்டிய களிமண்களை வெட்டி எடுத்துக்கொண்டு கொடுக்கலானான். அவன் ஒரு பெரிய மண்பாடம் செய்து பீமனுக்கு கொடுத்தான். அதை எடுத்துக்கொண்டு பீமன் பிஷைக்கு போனான். தெருவில் குழந்தைகள் எல்லாம் பீமன் அவன் பானையை பார்த்து வேடிக்கை செய்தார்கள். ஒரு நாள் மற்ற சகோதரர்கள் பிஷையை போயிருந்த காலத்தில் பீமசேனன் மட்டும் வீட்டிற்குள் குந்தியுடன் இருந்தான். அப்பொழுது அவர்கள் குடியிருந்த பிராமணன் வீட்டில் ஏதோ துக்க சமாச்சாரம் நிகழ்ந்து கொண்டிருந்தது. அங்கு அழுது கொண்டிருந்தார்கள். துர்பாக்கிய ஸ்திரியை, நான் சொன்னதை கேட்கவில்லை. நான் ஒருமுறை பலமுறை வேண்டியும் இந்த ஊரை விட்டு போக நீ சம்மதிக்கவில்லை. இங்கு பிறந்தேன், இங்கு வளர்ந்தேன், இங்கேயே இருக்கலாம் என்று பிடிவாதம் செய்து வந்தாய். உன் தந்தையும் தாயும் பந்துகளும் இறந்த பின்னும் நீ இந்த ஊர்தான் வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். எனக்கு சகதர்மிணியாக, தாயாகவும் சிநேகிதையாகவும் புத்திர சந்தானம் செய்த பாரியையாகும் எல்லாவும் உள்ள உன்னையே நான் எப்படி இழக்க சம்மதிப்பேன்? என் உயிரை காப்பாற்றிக் கொண்டு உன்னை யமனுக்கு அனுப்ப என்னால் முடியாது. இந்த சிறுமி தன்னுடைய சொத்து அல்ல, வரப்போகும் அவள் கணவனுக்கு ஆண்டவன் அவள் நம்மிடம் ஒப்படைத்திருக்கிறான். வம்ச விருத்திக்கென்று ஆண்டவன் கொடுத்த இவளை சாக விடுவது அதர்மம். மகனாகிய சிறு பிள்ளையை சாக அடிப்பதும் முடியாது. எனக்கும் உனக்கும் நம்முடைய முன்னோருக்கும் பிண்ட தர்மங்கள் கொடுக்க வேண்டும். அருமை புதல்வனை என்னால் யமனுக்கு அனுப்பிவிட்டு நான் பிழைத்திருக்க முடியாது. பிராமணனுடைய மனைவி சொன்னான். மனைவியும் புருஷன் எதற்காக கொள்ளுகிறானோ அந்த பிரயோஜனம் நீர் என்னை பெற்றாகிவிட்டது. ஒரு புத்திரியும் ஒரு புத்திரனையும் நீர் என்னிடம் அடைந்தீர். என் கடனையும் நான் தீர்த்து விட்டேன். குழந்தைகளை வளர்ப்பதற்கும் காப்பதற்கும் எனக்கு சக்தி உண்டு. நீர் இல்லாமல் என்னால் அது முடியாது. வெளியில் போடப்பட்ட மாமிசத்தை பறவைகள் தூக்கி கொண்டு போவது போல் புருஷனில்லாத ஸ்திரியை எல்லா ஜனங்களும் ஏமாற்ற விரும்புவார்கள். அதனால் நீங்க போகக்கூடாது, சாகறதுக்காக போகக்கூடாது அப்படின்னு சொல்ற. இந்த கஷ்டத்திலிருந்து தேசத்தை விடுவிக்க யாராவது ஏதாவது ஆரம்பம் செய்தால் அவர்களை உடனே ராட்சசன் பிள்ளை பெற்ற பெண்களுடன் கொன்று தின்று அடக்கி விடுவான். அம்மணி, எங்கள் பரம்பரை அரசனால் எங்களை காப்பாற்ற முடியவில்லை. சக்தியுள்ள ராஜாவை அடையாத ஜனங்கள் மனைவி மக்களை பெறுதலே கூடாது. தகுந்த அரசனை முதலில் அடைய வேண்டும். அதன் பிறகே மனைவியையும் தவதானியங்களையும் அடைய வேண்டும். சரியான அரசன் இல்லாவிட்டால் மனைவி ஏது, தனம் ஏது? இந்த வாரத்தில் அசுரன் தின்றுவிட ஆளை அனுப்பும் முறை இந்த குடும்பத்துக்கு நேர்ந்தது. எங்கேயாவது ஒருவனை விலை கொடுத்து வாங்கி அனுப்புவதற்கு எனக்கு பொருள் கிடையாது. மனைவியாவது குழந்தையாவது அரக்கலிடம் அனுப்ப என்னால் முடியவில்லை. எல்லோரையும் கூட்டிக் கொண்டு அரக்கலிடம் நான் செல்வேன். எங்கள் எல்லோரையும் சேர்ந்து அந்த பாவை தின்று விடட்டும். அம்மா, நீ கேட்டதனால் உனக்கு சொன்னேன் என்றாள். இந்த ஏக சக்கரபுரியில் கதையில் இவ்வளவு அரசியல் தத்துவங்கள் அடங்கியிருப்பது என்பது ஆராய்ந்து பார்க்க வேண்டும். குந்தி பீமனுடன் கலந்து குந்தி இதெல்லாம் கேட்குறாங்க. குந்தி பீமனுடன் சொல்றா, ஐயோ கூடாது, அதிதியாக வந்திருக்கும் உன் மகனுடைய உயிரை எனக்காக பலி கொடுக்க கூட மாட்டேன். நான் இவனை அனுப்புறேன், பீமனை அனுப்புறேன்னு சொல்றாங்க குந்தி. அதுக்கு அதிதியாக விருந்தாளியாக வந்திருக்கவரை அனுப்ப முடியாது அப்படின்றார். குந்தி, பிராமணரே பயப்படாதீர்கள். என் மகன் மந்திர சக்தி பெற்றவன். அந்த அரக்கனை கொண்டு விடுவான். குந்தி செய்த ஏற்பாட்டினால் பீமனுக்கு தாங்க முடியாத சந்தோஷம், உற்சாகம். சகோதரர்கள் பிச்சை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வந்தார்கள். பீமசேனன் ஒரு புதிய மகிழ்ச்சி குறிப்பை கண்ட தர்மபுத்திரன், பீமன் ஏதோ சாகசம் செய்ய எண்ணிருக்கிறான். அம்மா, பீமன் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறானே, என்ன செய்ய யோசித்திருக்கிறான்? யுதிஷ்டன், இதென்ன செய்யக்கூடாத சாகத்தை செய்கிறாய்? பீமனுடைய வலிமையை ஆதாரமாக கொண்டு நாம் சிந்தையற்று தூங்குகின்றோம். வஞ்சகர்கள் பறித்து கொண்ட ராஜ்யத்தை, இவனுடைய பராக்கிரமத்தை அல்லவோ நாம் மறுபடியும் அடைய முடியும்.
பீமனால் அல்லவோ நாம் அரக்கு மாளிகையில் தீங்கிழையாமல் தப்பினோம். இந்த பீமனை இழப்பதற்கு வழி தேடினாயே, துயரங்கள் மனம் நொந்து போய் புத்தியை இழந்து விட்டாய் போலிருக்கிறது. இதற்காக அந்த அந்த அரக்கன்கிட்ட பீமன் அனுப்புகிறார். யுதிஷ்டன் இவ்வாறு சொல்ல, குந்தி தேவி, யுதிஷ்டனே, இந்த பிராமணர் வீட்டில் நாம் பல நாள் சுகமாக வாழ்ந்தோம். மனிதர்களாக பிறந்தவர்களுக்கு கடமையும் லட்சணமும் உபகாரத்துக்கு பிரதி உபகாரம் செய்வதே ஆகும். பீமனுடைய பராக்கிரமத்தை நான் அறிவேன், நீ பயப்பட வேண்டாம். வனாரவதத்துக்கு நம்மளையெல்லாம் தூக்கி வந்த பீமன், இடும்பனை கொன்ற பீமன், இந்த உயிரை பற்றி எனக்கு பயமில்லை. இந்த குடும்பத்திற்கு ஏதாவது உதவுவது நம்மளுடைய கடமை என்று குந்தி சொல்றாங்க. வாத்திய முழக்கத்தோடு வண்டி சென்றது. குடங்கள் நிறைந்த தயிரும் பானங்களும் வண்டியை வைத்துக்கொண்டு பிராமணன் வீட்டண்டை வந்தார்கள். 2 கருப்பு காளை மாடுகள் பூட்டி அந்த வண்டியில் பீமன் ஏறிக்கொண்டு அரக்கனுடைய குகைக்கு சென்றான். பல வகை மாமிசங்கள், நிறைய சாதம், அன்னங்கள் எல்லாத்தோட வண்டி கிளம்புது. 2 மாடோடு வாத்திய முழக்களோடு வண்டி சென்றது. குறிப்பிட்ட இடம் வந்ததும் கூட வந்த ஊர் ஜனங்கள் நின்று விட்டார்கள். பீமன் மட்டும் வண்டியை ஓட்டி போனான். அவ்விடத்தில் எலும்பும் மயிரும் ரத்தமும் கிடந்தது. துண்டு பட்டு சிதறி கிடக்கும் கை கால் தலைகள் கண்டான். அக்கழுகுகள் வட்டமிட்டு கொண்டிருந்தது. பீமன் போஜன பண்டங்களை எல்லாம் அவசரமாக சாப்பிட ஆரம்பித்தான். அந்த வண்டியில் வந்ததெல்லாம் இவன் சாப்பிட்றான். நான் அரக்கரோடு முந்தி யுத்தம் செய்தால் அப்பொழுது அன்னம் எல்லாம் இறைத்து போயிடும். தவிர இந்த அரக்கனை கொண்ட பிறகு பிணம் தொட்ட தீண்டு உண்டாகும், சாப்பிட முடியாது என்று முன்னதாகவே எல்லாத்தையும் அங்கே வந்த வண்டியில் வந்தது எல்லாத்தையும் இவன் சாப்பிட்டான். வெகு நேரம் கோபத்தோடு காத்து கொண்டது அரக்கன் பீமன் செய்வதெல்லாம் தூரத்தில் இருந்து பார்த்து இன்னும் அதிக கோபமானான். பீமன் அரக்கனை கண்டு அவனை பெயரிட்டு அழைத்தான். பெரிய சாரீரமும் அடர்ந்த மீசியும் தாடியும் தலைமேரும் காது வரையில் அகன்ற வாயும் கொண்ட இந்த பயங்கரமான அரக்கன் பீமனை தூக்கிச் செல்ல ஓடி வந்தான். பீமசேனன் சிரித்து கொண்டே அவனை கவனிக்காதவன் போல் அவனுக்கு முதுகு காட்டிக்கொண்டு வேறுபுறம் உட்கார்ந்து அனைத்தையும் சாப்பிட்டு கொண்டே இருந்தான். ராட்சசன் ஓடி வந்து முதுகில் ஒரு அறை வைத்தான். பீமன் அந்த அடையை வாங்கி கொண்டு திரும்பி பாராமல் சாப்பிட்டு கொண்டே இருந்தான். ஒரு குடத்தை எடுத்து தயிரையும் குடித்துவிட்டு வாயை துடைத்துக் கொண்டு எழுந்து ராட்சசனை திரும்பி பார்த்தான். அதன் மேல் இருவருக்கும் பெரிய யுத்தம். ராட்சசா, களைப்பாறு என்றான். எழுந்து வா என்றான். அசுரன் இந்த தடவை பீமனால் தள்ளப்பட்டு மீண்டும் எழுந்து வருவது போல் புரிந்தான். முடிவில் பீமன் அரக்கனை கீழே தள்ளி முதுகின் மேல் முழங்கால் வைத்து அவன் எலும்பை முறித்தான். அசுரன் பயங்கரமான சத்தம் செய்து வாயில் ரத்தம் கக்கிக் கொண்டு உயிர் நீத்தான். பிணத்தை பீமன் இழுத்து வந்து நகரத்தின் கோபுர வாசலில் போட்டுவிட்டு பிறகு பிராமணனுடைய வீட்டுக்கு போய் ஸ்நானம் செய்து தாயாரிடம் நடந்ததை சொல்லி அனைவரையும் சந்தோஷிக்க செய்தான்.